வெல்கம் டு கிரேசி அண்ட் ஈஸி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான மற்றும் ஹெல்தியான ஒரு மசாலா டீ. ரெகுலராக நம்ம குடிக்கிற டீயை எடுத்துக்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் வித்தியாசமாக இந்த டீ ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, இதில் சேர்த்துருக்க மசாலா எல்லாத்துக்குமே மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. இது அதிமதுரம். அதிமதுரம் நாள்பட்ட சளி, வறட்டு இருமல், தொண்டை புண் இந்த மாதிரி எல்லாத்தையுமே குணப்படுத்துகிற சக்தி அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு இனிப்பு சுவையும் இருக்கும். அது நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு தொண்டையில் எந்த கபம் கட்டியிருந்தாலும் உடனே அது சரி செஞ்சிடும். அடுத்தது சுக்கு. இது ஆஸ்துமா, சைனஸ் ப்ராப்ளம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது திப்பிலி. திப்பிலி சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்துக்கும் ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா, உடம்பு குறைக்கணும் அப்படின்னா இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது நம்ம உடம்புல இருக்கிற பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கும். அதே மாதிரி ஜீரண சக்தியும் அதிகப்படுத்தும். ஏலக்காய். ஏலக்காய்க்கும் அதே மாதிரி பேட் கொலஸ்ட்ராலை குறைக்கிற சக்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நரம்பு வலிமையாகிறதுக்கும் ஜீரண சக்தி அதிகரிக்கிறதுக்கும் இந்த ஏலக்காய் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுக்கு, ஏலக்காய் இது ரெண்டுமே நம்ம வீட்டிலேயே இருக்கும். திப்பிலி, அதிமதுரம் இது ரெண்டும் நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும். ஏலக்காய் ஒரு 10லேருந்து 15 எடுத்துக்கோங்க. அதோட சுக்கு, திப்பிலி, அதிமதுரம் இது 3 50 கிராம் வாங்கிக்கோங்க. இந்த மசாலா எல்லாத்தையுமே ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் இடித்து மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணிக்கோங்க. அதிமதுரம் அப்புறம் சுக்கு இது ரெண்டுமே ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் நம்ம மிக்சியில் போட்டு அப்படியே பொடி பண்ண முடியாது. அதனால் இது ரெண்டையும் நல்லா இடித்து அதுக்கப்புறம் பொடி பண்ணுங்கள். இப்போது நான் எல்லா மசாலாவையும் இடித்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது அதிமதுரம். அதிமதுரம் நீங்களும் இடித்து அரைச்சிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அடுத்து திப்பிலி, சுக்கு, ஏலக்காய். ஏலக்காய் நான் கரும்பு சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த 4ம் நான் ஒரு கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றும் 1/4 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இது 2 கப் டீ ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான அளவு. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி கூட நீங்கள் ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். 1 வருஷம் ஆனாலும் இது கெடாது. சர்க்கரை நான் இன்றைக்கி கரும்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சர்க்கரை எடுத்துக்கிட்டாலும் பாதி அளவு எடுத்துக்கோங்க. ஏன்னா அதிமதுரம் நம்ம எடுத்திருக்கோம். அது இயற்கையாகவே ரொம்ப இனிப்பாக இருக்கும். அதனால் பாதி அளவு சர்க்கரை போதுமானதாக இருக்கும். அடுத்து டீத்தூள். டீத்தூள் நான் 2 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன் 2 கப் டீக்கு. இப்போது 2 கப் டீக்கு 1 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது பாதி அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க எல்லா மசாலாவும் சேர்த்துக்கலாம். டீத்தூள் சேர்த்துறாதீங்க, மற்ற எல்லாமே சேர்த்துக்கலாம். டீத்தூள் ஃபஸ்ட்டே சேர்த்தணும் அப்படின்னா கசப்பாகிடும். அதனால் லாஸ்ட்டில் தான் டீத்தூள் சேர்க்கணும். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா கொதிக்க விடலாம். நம்ம 1 கப் தண்ணி ஊற்றிருக்கோம். அது அரை கப்பாக சுண்டுற வரைக்கும் நம்ம கொதிக்க விடலாம். அப்போ தான் நல்லா எசன்ஸ் இறங்கும். அதே மாதிரி சர்க்கரையும் சேர்க்காதீங்க. கரும்பு சர்க்கரை முதல்லே சேர்த்தணும் அப்படின்னா பால் ஊற்றும் போது திரிஞ்சு போயிடும். இப்போது இந்த மசாலாலாம் நல்லா கொதிச்சு அதோட எசன்ஸ்லாம் இறங்கிருச்சு. 1/2 கப் பால் இதில் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் தண்ணி ஊற்றினேன், அது 1/2 கப் ஆகிடுச்சு. ஸோ அதனால் 1/2 கப் பால் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க 2 டீஸ்பூன் அளவு டீத்தூள் சேர்த்துக்கலாம். டீத்தூள் நல்லா பொங்கி வரும்போது அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இதை கொதிக்க விட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் டீத்தூள் கொதிச்சதுன்னா அந்த சுவை மாறிடும். ஸோ 1 நிமிஷம் கொதிச்சா போதும் டீத்தூள் போட்ட அப்புறம்.
அவ்வளோதான், நம்ம டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சர்க்கரையை நான் வடிக்கும்போது தான் சேர்க்குறேன். ஸோ இதில் டீ வடிச்சிடலாம். இதை நல்லா ஆற்றி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.